गुड मॉर्निंग टू ऑल टुडे नम्म मैथ्स क्लास डिविसिबिलिटी टेस्ट लेसन पातकट्टो सो ने क्लास नम्म डिविसिबिलिटी बाय टू डिविसिबिलिटी बाय थ्री सम्स एल्लामे पातों अंड देन डिविसिबिलिटी बाय एट सो हाउ टू राइट द डिविसिबिलिटी बाय एट इन गिवन नंबर सो अंद सम्स नम्म एग्जांपल सम एक्सरसाइज सम्स पातों सो टुडे नाउ आई एम गोइंग टू एक्सप्लेन अबउट द सेम टॉपिक अंड देन डिफरेंस नंबर ओके या सो टुडे नम्म डिविसिबिलिटी बाय फोर पापोम ए नंबर इज डिविसिबल बाय फोर इफ द लास्ट टू डिजिट्स आर जीरो or if the number formed by its last two digit is divisible by 4 so enna kuduthirukanga na so last two digits number vandu zero vala end a irukano apdi illa appadina and the last three digit numbers if you taken and then divided by 4 so the remainder value is zero it is divisibility by 4 so last two digits number zero vala mudinjirunda it is divisible by 4 and then nama three digits number ah eduthu adha 4 ala divide pannumbodhu remainder zero value vanduchuna it's one of divisibility by 4 so or example sum paapom so or three digits number eduthukiduvom 724 so 724 divided by 4 potom appadina so divide pannuvoma 724 4 so 14 is 4 so subtract panna we get 3 so next 2 down pannuvom 8 4s are 32 so third 2 la 2 subtract panna 0 3 la 3 subtract panna 0 so next place 4 down pannuvom 1 4s are 4 so 4 la 4 pochuna 0 so remainder value is 0 so remainder value is 0 vanduchuna in above the number is divisibility by 4 next divisibility by 5 a number is divisible by 5 if it's end in 0 or 5 so it's one of very very easy so for zero la end aachi appadina it's one of divisible by 5 and then zero la 5 la end aachi appadina zero la alladhu 5 la and the number mudinjuchu appadina it is divisible by 5 okay so example 150 so zero la end aagudhu so it's one of divisibility by 5 next 2505 5 la end aagudhu so it is one of divisibility by 5 so next divisibility by 6 so idhukku or example sums paapom a number is divisible by 6 if it is divisible by both 2 and 3 so the 6 vandu varumbodhu 2 oda condition ayum idu satisfy pannum 3 oda condition ayum satisfy pannum so 2 oda condition ayum nam apply pannalam 3 oda condition ayum apply pannalam because 2 3s are 6 2 vin 3 um product panna namakku enna kedaikum 6 so adanal dhaan 2 ஓட டிவிசிபிளாவும் இது வருதான்னு நம்ம செக் பண்ணணும் 3 ஓட டிவிசிபிளாவும் இது வருதான்னு செக் பண்ணணும் ஸோ ஓகே ஃபர்ஸ்ட் சம் எக்ஸாம்பிள் சம் 8622 8622 எடுத்துக்கிடுவோம் ஸோ இது ஃபஸ்ட்டு 2 ஓட கண்டிஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுதான்னு பார்த்தா 2 ஓட கண்டிஷன் நம் என்னது ஆல் ஈவன் நம்பர்ஸ் தட் இஸ் நம்பர் எண்டிங் இன் 2 4 6 8 0 இட்ஸ் ஒன் ஆஃப் த டிவிசிபிலிட்டி பை 2 ஸோ 2 எண்ட் ஆகுது ஸோ இட்ஸ் ஒன் ஆஃப் டிவிசிபிலிட்டி பை 2 நெக்ஸ்ட் 3க்கு என்ன பண்ணுவோம் சம் ஆஃப் தி டிஜிட் ஸோ வந்திருக்கிற எல்லா டிஜிட்டையும் சம் பண்ணி 3 ஆல் டிவைட் பண்ணுவோம் ஸோ சம் பண்ணுவோம் 8 ப்ளஸ் 6 ப்ளஸ் 2 ப்ளஸ் 2 8 ப்ளஸ் 6 14 14 ப்ளஸ் 2 16 16 plus 2 18 so 18 divided 3 18 divide 3 ala divide panna 6 3s are 18 so remainder is 0 so remainder 0 vandale hence the above the numbers are divisibility by 6 so okay students so to next vandu divisible by 9 so divisibility by 9 paapom example 5328 sum is eduthirken so a number is divisible by 9 if the sum of digits is divisible by 9 so sum pannano sum pannite ad 9 ala divide pannano so first sum 5328 solution sum of the digit 5 plus 3 plus 2 plus 8 5 plus 3 8 8 plus 2 10 10 plus 8 18 so 18 and 9 ala divide panna 2 9s are 18 remainder is 0 so remainder 0 hence the above number is divisible by 9 ipudha nama check pannanum so next divisibility by 10 a number is divisible by 10 if it ends in 0 so 0 la end a irchinala it's one of the divisible by 10 so okay students
நெக்ஸ்ட் நம்ம டிவிசிபிலிட்டி பை 11 பார்க்க போகிறோம். ஸோ டிவிசிபிலிட்டி பை 11 அதனுடைய கண்டிஷன் என்னென்னா, ஏ நம்பர் இஸ் டிவிசிபிள் பை 11 இஃப் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த சம் ஆஃப் டிஜிட்ஸ் இன் த ஆட் பிளேசஸ் அண்ட் த சம் ஆஃப் டிஜிட்ஸ் இன் த ஈவன் பிளேசஸ் இஸ் 0 ஆர் மல்டிபிள் ஆஃப் 11. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, ஃபர்ஸ்ட் யூ புட் த ஆட் நம்பர் பிளேஸ் அண்ட் த நெக்ஸ்ட் ஈவன் நம்பர் பிளேஸ். ஸோ ஓகேயா, நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சம் பார்ப்போம். Example sum, page number 61 ல கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. ஸோ அந்த 61, 62 இந்த சம் இருக்கும். 62 உள்ள சம் பார்ப்போம். இஸ் 5387426 டிவிசிபிள் பை 11. ஸோ இது ஒரு 7-digit நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மிஸ் ரைட் பண்ண மாதிரி சொல்யூஷன் போட்டு ரைட் பண்ணிவிட்டு அந்த சம்மெல்லாம் எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஆட் மின்ஸ் பென்சில்ட்டு போட்டிருக்கிற மாதிரி ஓ அப்படின்னா இட்ஸ் ஒன் ஆஃப் ஆட் நம்பர், இ அப்படின்னா ஈவன் நம்பர், ஆர்டராக போடணும். இந்த இடத்துல நீங்கள் நம்ம ஆட் நம்பர்னால் 3, 5 அந்த மாதிரி தானே வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஆடுனா 5 போடணும். இப்போ 3 வந்து ஒரு ஆட் நம்பர் தான், ஆனால் நம்ம அதை ஈவன் நம்பர் போடணும். இட்ஸ் ஒன் ஆஃப் ஆர்டர் பிளேசஸ், ஓகேயா? ஆர்டர், ஆர்டராக நம்ம ரைட் பண்ணணும். ஆட் நம்பர், ஈவன் நம்பர், ஆட் நம்பர், ஈவன் நம்பர். அது ஆடாகவும் இருக்கலாம், ஈவன் நம்பராகவும் இருக்கலாம், ஆனால் நம்ம இந்த ஆர்டரை மட்டும் மாற்றவே கூடாது. ஸோ இந்த ஆர்டரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த சம் ஆஃப் ஆட் பிளேசஸ் டிஜிட்ஸு. ஸோ நம்ம டிவிசிபிலிட்டி பண்ணுறதுனால இதில் ஆர்டராக தான் நம்ம நம்பர் ரைட் பண்ணுறோம், ஓகேயா ஸ்டூடெண்ட்? ஸோ 5 ஆட் நம்பர் ஓ இருக்கிற நம்பரெல்லாம் எடுத்து ஆட் பண்ணுங்கள். 5+8+4+6 இப்போ 4 பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஒன் ஆஃப் ஈவன் நம்பர், ஆனால் நம்ம இந்த டிவிசிபிலிட்டி பண்ணுறதுனால இந்த ஆர்டர் போடுறோம், ஓகேயா? ஸோ அதனால ஆர்டரை மாற்றாமல் அப்படியே எழுதிக்கணும். ஸோ இதை ஆட் பண்ணால் நமக்கு 23 கிடைக்கும். நெக்ஸ்ட்டு த சம் ஆஃப் ஈவன் பிளேஸ் டிஜிட்ஸ், இ எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கிறோமோ அந்த பிளேசஸை எடுத்து ரைட் பண்ணணும். ஸோ 3+7+2, ஸோ வி ஆடட் 12. நம்ம கிடச்ச ஆட் பண்ணோன்னா நமக்கு 12 கிடைக்கும். நெக்ஸ்ட் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த டூ பிளேசஸ், ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ 23-12, ஸோ வி கட் 11. ஸோ த நம்பர் இஸ் டிவிசிபிள் பை 11. 11 வந்தாலும் மல்டிபிள் ஆஃப் 11, மல்டிபிள் ஆஃப் 11 என்னது, 11, 22, 33, 44 இதெல்லாம் 11 மல்டிபிள். அந்த நம்பர் வந்தாலும் சரி, 0 வந்தாலுமே இட்ஸ் ஒன் ஆஃப் த டிவிசிபிலிட்டி பை 11. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸசைஸ் சம் பாருங்கள். எக்ஸசைஸ் 3, பேஜ் நம்பர் 65 உள்ள ஃபஸ்ட்டு சம் மிஸ் டூ பண்ணியிருக்கேன். விச் ஆஃப் த ஃபாலோவிங் நம்பர்ஸ் ஆர் டிவிசிபிள் பை 11? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 3, 4, 9, 5, 6, 2. இட்ஸ் ஒன் ஆஃப் 6-digit நம்பர். ஃபஸ்ட்டு ஆர்டராக நம்ம எழுதிக்கிடுவோம், ஆட் ஈவன், ஆட் ஈவன், ஆட் ஈவன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சம் ஆஃப் ஆட் பிளேசஸ் டிஜிட். ஸோ எங்கெல்லாம் ஓ போட்டு மேலே போட்டிருக்கிறோமோ அதை எடுத்து ஆட் பண்ணுங்கள். 3+9+6, ஸோ ஆட் பண்ணோம் அப்படின்னா 3+9+6 வி கட் 18. நமக்கு என்ன கிடைக்கும், 18. 9+6, 15, 15+3, 18. ஸோ நெக்ஸ்ட்டு த சம் ஆஃப் ஈவன் பிளேஸ் டிஜிட்ஸ், 4+5+2. ஸோ 5+4, 9, 9+2, 11. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், டிஃப்ரென்ஸ், ரெண்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும், சப்ட்ராக் பண்ணணும். த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த டூ பிளேசஸ், 18-11 வி கட் 7. ஸோ நமக்கு 7 வந்திருக்கு. ஸோ இன் அபோவ் சம் இஸ் நாட் divisibility by 11. நமக்கு என்ன வரணும், 0 வரணும், அப்படின்னா 11 மல்டிபிள் வரணும். ஸோ இட் இஸ் நாட் டிவிசிபிலிட்டி பை 11. ஸோ நெக்ஸ்ட் செகண்ட் சம் பாருங்கள், 16-5594. இட்ஸ் ஒன் ஆஃப் 6-digit நம்பர். சொல்யூஷன் ஃபஸ்ட் ரைட் பண்ணிக்கோங்க, அடுத்து ஆட் ஈவன், ஆட் ஈவன், ஆட் ஈவன், இந்த ஆர்டராக ரைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் த சம் ஆஃப் ஆட் பிளேஸ் டிஜிட்ஸ், 1+5+9 வி கட் 15. நெக்ஸ்ட் த சம் ஆஃப் ஈவன் பிளேஸ் டிஜிட், 6+5+4 வி கட் 15. த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த டூ பிளேசஸ், 15-15 வி கட் 0. ஸோ 0 வந்துருச்சு. ஸோ இந்த அபவ் சம் இஸ் டிவிசிபிலிட்டி பை 11. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்படி தான் பண்ணணும். ஸோ டுடே யுவர் ஹோம்ஒர்க் இஸ் பேஜ் நம்பர் 65 விச் ஆஃப் த ஃபாலோயிங் நம்பர்ஸ் ஆர் டிவிசிபிலிட்டி பை 11 சி அண்ட் டி ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.